ரோஸ்மெரி கார்லிக் ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா பிச்சைவாரத்தில் இருக்கோம். இன்றைக்கி பிச்சைவாரத்தில் ஃபிஷ்ஷு வாங்கி ஜம்முன்னு ஒரு சமையல் பண்ணுறோம். ஒரு பிடிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருமையாக அந்த பிளேஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. அதை போல் ஒரு இந்தியா ஃபுல்லாக உலகத்துலேருந்து வெளிநாடுலேருந்தோட வராங்கங்க. நல்லா இந்த மக்கள் வந்து இந்த பிளேஸை பயங்கர என்ஜாய் பண்ணுறாங்க. சிறப்பு வரலாற்று பாடத்தெல்லாம் படிச்சிருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து அந்த மேங்க்ரோவ்ஸ் காடு எங்கே இருக்கோ அங்கே தான் போகிறோம். நம்ம படகுல போயிட்டுருக்கோம். நல்லா படகுல தான் போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து அந்த மேங்க்ரோவ்ஸ் காடுக்கு போகிறதுக்கு ஒரு ½ மணி நேரம் ஆச்சு ஆகும். நம்ம படகுல போயிட்டுருக்கோம். இருந்தாலும் இதனுடைய ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 3 அடியிலேருந்து ஒரு 4 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அடியில் வந்து ரொம்ப சேராக இருக்கும். அந்த மேங்க்ரோவ்ஸ் ஃபாரஸ்டினுடைய அடிப்பாகம் எப்படி இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. அந்த மேங்க்ரோவ்ஸ் ஃபாரஸ்டினுடைய அதோட அடிப்பாகலாம் எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ முட்டை விட்டுருக்கு பாருங்க. நல்லா இதை வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக இதை வாஷ் பண்ணியாச்சு. நல்லா கட் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆனியனை தோலை உரித்து ஒரு ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு சின்னதாக இஞ்சி துண்டு, கார்லிக்கு நல்லா ஒரு 20 பீஸ் போல் எடுத்துருக்கேன். ஒரு 20 பீஸ்க்கு மேலே போட்டிருக்கேன் கார்லிக்கு. இது வந்து ரெட் சில்லி, அதாவது குண்டு மிளகாய், நல்லா காரமாக இருக்கும். அதில் ஒரு 25 மிளகாய் போட்டிருக்கேன். அது கூட நல்லா ஒரு ஸ்பூன் வந்து பிளாக் பெப்பர், ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அது கூட ஒரு 3 கிரீன் சில்லி, ஒரே ஒரு பட்டை ஆட் பண்ணுறேன். அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். அது கூட கொஞ்சம் போது கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மசாலாவை தனியாக எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ரோஸ்மரி. இந்த ரோஸ்மரியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா ஒரு அரை லெமனை நல்லா பிழிஞ்சிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வேர்க்கடலை எண்ணெய் ஆயில், இது வேர்க்கடலை ஆயில். இந்த வேர்க்கடலை ஆயிலில் ஒரு ஸ்பூனு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த ஃபிஷ்ஷை எடுத்துக்கிறோம். இதை எடுத்து இந்த மசாலாலாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்ச அந்த பிளேஸில் நல்லா இதை வந்து இந்த மசாலாலாம் அப்ளை பண்ணலாம். இது வந்து வேர்க்கடலை ஆயில், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு. இப்போ இதை வந்து ஒரு 1/2 an hour வந்து இதை வந்து நல்லா ஊற போட போகிறோம். இப்போ என்ன செய்யறேன்னா, ஒரு இரும்பு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வேர்க்கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வேக விட போகிறோம். இது லைட்டாக அப்படியே பரட்டி விடலாம். இப்போ இது நல்லா மறுபடியும் பரட்டி விடலாம். வாவ்,
நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த மசாலாவே சரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை லுக்மா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.